எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எடுக்க இருக்கிற பாடம் இதய சுழற்சி மற்றும் இதய ஒலிகள். இது ரெண்டையும் தான் பார்க்க போறோம். கார்டியாக் சைக்கிள், ஹார்ட் சவுண்ட், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது 10ஆம் வகுப்புக்கான 14வது பாடத்தில் இருக்கக்கூடிய சர்க்குலேஷன் ஆஃப் அனிமல்ஸ் அந்த பாட்டில் வருது. டிரான்ஸ்போர்டேஷன் இன் பிளான்ட்ஸ் அண்ட் சர்க்குலேஷன் ஆஃப் அனிமல்ஸ் பகுதியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கார்டியாக்கினுடைய சுழற்சி அப்படின்னா என்ன? இது வந்து ஹார்ட்டோட படம். இந்த படம்லாம் நீங்க இதுக்கு போட்டு விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஸ்டின் கேட்டாக்கா இதுக்கான ரைட்டிங் ஆன்சர் மட்டும் கொடுத்தா போதும். டயக்ராம் ஆன்சர் தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு அது கேட்கல. இதை வந்து நீங்க ரைட்டிங்ல மட்டும் கொடுத்தா போதும். இப்போ ஒரு கார்டியாக், ஒரு இதயத்தினுடைய துடிப்பு, சிஸ்டோல் டயஸ்டோல் பார்த்துருக்கோம். ரெண்டு ஒலி வரும். சிஸ்டோலுடைய துடிப்பு ஒன்று, டயஸ்டோலுடைய துடிப்பு ஒன்று. சிஸ்டோல்ங்கிறது என்ன அப்படின்னாக்கா ஆரிக்கிள்கள் சுருங்குவது சிஸ்டோல், வென்ட்ரிக்கிள்கள் சுருங்குவது டயஸ்டோல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆரிக்கிள் ரெண்டு சுருங்கி வென்ட்ரிக்கிளுக்கு இதே ரத்தத்தை தள்ளுறதுக்கு பேரு சிஸ்டோல். இந்த வென்ட்ரிக்கிள்கள் ரெண்டு சுருங்கி அதன் மூலியமாக வெளியில ரத்தத்தை தள்ளுறதுக்கு பேரு டயஸ்டோல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ரெண்டு விதமான ஒலிகள், ரெண்டு விதமான சவுண்டு வந்து இதுல கட்டிக்கிட்டு இருக்கும். ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆரிக்கிள்கள் சுருங்குவதற்கும் வென்ட்ரிக்கிள்கள் சுருங்குவதற்கும், அதாவது இதே ஒலியானது இந்த லப்ல ஸ்டார்ட் பண்ணி டப்ல முடியணும். ஆரிக்கிள்கள், அதாவது இதயத்தினுடைய ஆரம்பகால ஒலி அந்த லப் அப்படிங்கிறது துவங்கி டப் அப்படிங்கிறது முடியுது. சிஸ்டோல்ல ஆரம்பிச்சு டயஸ்டோல்ல முடியக்கூடிய அந்த காலத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேர் தான் கார்டியாக் சைக்கிள், இதய சுழற்சி அப்படின்னு சொல்லி பேரு. அதாவது இதயத்தினுடைய துடிப்பு துவங்குவதற்கும், துவங்குது ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அது முடிகிற காலம் வரலையும், அந்த இடைப்பட்ட காலத்துக்கு பேர் தான் கார்டியாக் சைக்கிள், இதய சுழற்சி அப்படின்னு சொல்லி பேரு. இதய சுழற்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி இருக்கும்னா 0.8 வினாடி நடக்குது. செகண்ட் 0.8 செகண்ட் ஒரு சுழற்சி நடக்குது. ஒரு மேல வந்து துவங்கி கீழே முடிகிறது வரலையும் 0.8 செகண்ட் நடக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும், சராசரி மனிதனுக்கு. இதே இந்த 0.8ங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆரிக்கிள்கள் சுருக்கம். ஆரிக்கிள் ஒரு 3 பார்ட்டா நடக்குது. ஒன்னு ஆரிக்கிள் சுருக்கம். ஆரிக்கிள் சுருக்கம் பாத்தீங்க அப்படின்னாக்கா 0.1 வினாடி. அதாவது இந்த ரெண்டு ஆரிக்கிள்களும் சுருங்கி இந்த வென்ட்ரிக்கிளுக்கு ரத்தத்தை தள்ளுறது. ரெண்டு ஆரிக்கிள்களும் அப்படி சுருங்கி புஷ் பண்ணி ரத்தத்தை தள்ளுறது. இதுக்கு பேரு சிஸ்டோல். இந்த சிஸ்டோலுக்கு பேரு, இது ஒரு வகையான சிஸ்டோல் தான். இது 0.1 வினாடி நடக்குது. அடுத்தது ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது உந்தி தள்ளும் போது இது சுருங்கிடுது. சுருங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகணும்? பிளட் இந்த பக்கம் வருது. இந்த பக்கம் வரும்போது வென்ட்ரிக்கிள்கள் விரியணும். வென்ட்ரிகுலார் விரிவல் அடைகிறது ஒரு சிஸ்டோல் தான். இது ஒரு சிஸ்டோல், இது ஒரு சிஸ்டோல். அதாவது வென்ட்ரிக்கிள் விரிவடைதல் வந்து 0.3 வினாடி. இது ஒரு சிஸ்டோல் தான். அதாவது ஆரிக்கிள்கள் சுருங்குது, சுருங்கி ரத்தத்தை வென்ட்ரிக்கிளுக்கு அனுப்புது. அந்த சுருங்கும் போது வரக்கூடிய சவுண்டு தான் இந்த சிஸ்டோல் அப்படின்னு பார்த்தோம். அது சுருங்கும் போது இருக்கக்கூடிய அந்த சவுண்ட் வந்து 0.1 வினாடி நடக்குது. அடுத்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா 0.3 வினாடி வந்து வென்ட்ரிக்கிள் ஓபன் ஆகுது. ஆரிக்கிள்கள் சுருங்குறது, வென்ட்ரிக்கிள் ஓபன் ஆகுறதும் ஒரே சவுண்ட்ல வருது. இது வந்து 0.4 எடுத்துக்குது. ஆரிக்கிள் சுருக்கம் 0.1 வினாடி, வென்ட்ரிக்கிள் ஓபனிங் வந்து 0.3 வினாடி. இது நடக்குது. இது வந்து சிஸ்டோல். இது 4 வினாடி, 0.4 செகண்ட் எடுத்துக்குது இந்த இது. அடுத்தது டயஸ்டோல் எப்படி எடுத்துக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மூணாவது வென்ட்ரிக்கிள் சுருக்கம். வென்ட்ரிக்கிள் சுருங்குது. இது வந்து 0.4 வினாடி. இது வந்து டயஸ்டோல். அதாவது இந்த வென்ட்ரிக்கிள் இங்கேருந்து ஓப்பன் ஆகி வந்துச்சு பிளட். இப்போ பிளட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிளட் என்ன பண்ணணும்? உந்தி தள்ளணும். இது வந்து வெளியே தள்ளணும். இந்த மகாதமனி வழியா உடம்புக்கு போகணும். இந்த நுரையீரல் சிரை வழியாக நுரையீரலுக்கு அனுப்பணும். இது நுரையீரல் தமனி வழியாக நுரையீரலுக்கு அனுப்பணும். இது ரெண்டு வேலையும் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு வென்ட்ரிக்கிளும்
அது புஷ் பண்ணி தள்ளுது. ஏன்னாக்கா இங்கேருந்து கீழே இருந்து மேலே இருந்து கீழே ரத்தம் வந்துச்சு, அது வந்து ஈஸியா இருக்கும். இப்போ என்ன ஆகும்னா இது புஷ் பண்ணி கீழே இருந்து மேலே ரத்தத்தை தள்ளணும். அப்போ என்ன ஆகும்னாக்கா இது அதிகமாக டைம் எடுத்துக்குது, 0.4 வினாடி எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு தள்ளுது. இந்த வென்ட்ரிக்கிள்களுடைய சுருக்கத்துக்கு பேர் தான் அது டயஸ்டோல். அது வந்து 0.4 வினாடி எடுத்துக்குது. மொத்தம் 0.1, 0.3, 0.4 மொத்தம் 0.8 வினாடி எடுத்துக்கும். இதயத்தினுடைய துடிப்பானது துடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அது முடிகிற வரலையும் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, அந்த சுழற்சி முடிகிற வரலையும் இருக்கக்கூடிய டைமிங் 0.8 வினாடி. அந்த 0.8 வினாடி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் கார்டியாக் சைக்கிள் அல்லது இங்கிலீஷ் தமிழ்ல இதய சுழற்சி அப்படிங்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது இதய ஒலிகள், ஹார்ட் சவுண்ட். இதயத்துல சவுண்டு எப்படி கேட்குது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த ஹார்ட் சவுண்ட் அப்படிங்கிறது எதனால கேட்குதுன்னா, இந்த இதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த விதமான பாட்டுமே சவுண்டு போடுறதுக்கான பகுதி கிடையாது. எல்லாமே என்னாகும், சாதாரண ஒரு இயக்கத்தில் உள்ள பகுதி தான். சவுண்டு போடக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வால்வுகள் தான். இந்த மூவிதல் வால்வு, ஈரிதல் வால்வு, இந்த ரெண்டு அரைச்சந்திர வால்வு. அதாவது இங்கிலீஷ்ல ட்ரைகஸ்பீட், இது வந்து பைகஸ்பீட், இது வந்து செமிலூனார் வால்வ், இது செமிலூனார் வால்வ். இது ரெண்டுமே செமிலூனார் வால்வு தான். இது ட்ரைகஸ்பீட் வால்வ், இது வந்து பைகஸ்பீட் வால்வ். இந்த 4 வால்வு, இந்த 4 வால்வும் பற்றி நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். அதாவது இடது வென்ட்ரிக்கிள் வலது வென்ட்ரிக்கிள் இருந்து வலது ஆரிக்கிள் இருந்து வலது வென்ட்ரிக்கிளுக்கு வர்றது மூவிதல் வால்வு ட்ரைகஸ்பீட். இடது ஆரிக்கிள் இருந்து இடது வென்ட்ரிக்கிளுக்கு வருவது பைகஸ்பீட் ஈரிதல் வால்வு. அப்புறம் வலது வென்ட்ரிக்கிள் இருந்து நுரையீரல் தமனிக்கு, நுரையீரலுக்கு போகக்கூடியது நுரையீரல் தமனி, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா செமிலூனார். அதுக்கப்புறம் இடது வென்ட்ரிக்கிள் இருந்து புறப்படக்கூடிய மகா தமனி ஆர்டா, உடல் எல்லாத்துக்கும் போகக்கூடிய மகா தமனிகள் உள்ளது இன்னொரு அரைச்சந்திர வால்வு, அதாவது செமிலூனார் வால்வ்ஸ். இந்த 4 வால்வுகள் தான் இதயத்துல முக்கியமான பணியை செய்யக்கூடிய வால்வுகள்னு பார்த்திருக்கோம். இந்த 4 வால்வுகளும் மூடி திறக்கிற நிகழ்ச்சிக்கு பேர் தான் இதய ஒலிகள். இந்த 4 வால்வுகளும் தக்க சமயத்தில் அது கொடுக்கப்பட்ட அந்த வேலை நடக்கும்போது அந்த சமயத்துல அது திறந்து மூடக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் இதய ஒலிகள். அப்போதான் அந்த இதய ஒலிகள் உருவாகும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒலி லப் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒலி. ரெண்டாவது ஒலி டப். ஃபர்ஸ்ட் ஒலி லப் அப்படிங்கிற ஒலி, ரெண்டாவது ஒலி டப்புங்கிற ஒலி. ஃபர்ஸ்ட் ஒலி லப்புங்கிறது பாத்தீங்கன்னாக்கா சவுண்ட் அதிகமா இருக்கும், டப் அப்படிங்கிறது ஸ்லோவா இருக்கும். லப் டப் லப் டப் அப்படின்னு ஸ்லோவா இருக்கும். இந்த லப்புங்கிறது ஏன் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த லப்புங்கிற ஒலி எப்படி உருவாகும் அப்படின்னா, இந்த வலது மற்றும் இடது ஆரிக்கிள்கள்ல இருந்து ரத்தமானது வலது மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்களுக்கு புஷ் பண்ணி தள்ளுது. ஆரிக்கிள்ல இருந்து வென்ட்ரிக்கிளுக்கு ரத்தமானது போகும்போது இந்த 2 வால்வுகளும் திறக்கும். அதாவது இந்த ட்ரைகஸ்பீட் வால்வும் பைகஸ்பீட், அதாவது மூவிதல் வால்வு மற்றும் ஈரிதல் வால்வு ரெண்டுமே திறந்து அப்படி மூடும். அப்படி திறந்து மூடக்கூடிய நிகழ்ச்சி தான் ஃபர்ஸ்ட் சவுண்டு லப். ஏன்னா இந்த 2 வால்வும் மிகவும் பெரிய வால்வு. ஏன்னா 2 மிக பெரிய அறைகளை வந்து ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றது, இங்கேருந்து ரத்தம் அங்கே போகாம தடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வால்வு அது. அதனால இது ரெண்டும் அந்த சவுண்ட் வந்து அதிகமாக கேட்கும். அப்படி திறந்துட்டு அப்படி மூடுறதா லப். திறந்துட்டு மூடுற சவுண்ட் வந்து லப்னு கேட்கும். டப்புங்கிற சவுண்ட் எப்படி கேட்குது அப்படின்னா, இந்த இடது மற்றும் வலது வென்ட்ரிக்கிள் இருந்து அரைச்சந்திர வால்வு செமிலூனார் கேப்சூல் வழியாக ரத்தமானது தமனிகளுக்கு போறது. நுரையீரலுக்கும் மகா தமனி வழியாக உடலுக்கும் போகக்கூடிய அந்த வால்வு, இந்த வால்வு திறந்து மூடக்கூடிய நிகழ்ச்சிக்கு பேர் தான் டப் அப்படிங்கிறது. இந்த ஈரிதல் வால்வும் மூவிதல் வால்வும் திறக்கும் போது வரக்கூடிய சவுண்டு லப்பு. இந்த அரைச்சந்திர வால்வு ரெண்டு திறந்து மூடும் போது உருவாகக்கூடிய சவுண்டு டப்பு. திறக்கும் போது சவுண்டு உருவாகும், திறந்து மூடும் போது தான் உருவாகும் சவுண்டு. திறந்து அப்படி மூடும்போது டப்புன்னு உருவாகும், இது மூடும்போது லப்னு உருவாகும். லப் டப் அப்படின்னு உருவாகும். இந்த ரெண்டு சவுண்டுக்கு பேர் தான் லப் டப் சவுண்டு, இதய ஒலிகள் அப்படின்னு சொல்லி பேரு.